இஸ்ரோ சுமார் ₹700 கோடி பட்ஜெட்ல சந்திரயான் 3 ஜூலை 14 லான்ச் பண்ணாங்க. இது மூன்ல லேண்ட் ஆகிற டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 23. இதுக்கு நடுவுல ஏறக்குறைய 1 மாசம் டைம் கேப் இருக்கு. இந்த 1 மாசம் டைம் கேப்ல அந்த சேட்டலைட் எங்க போகும், என்ன ஆகும் பார்க்கலாம் வாங்க. எர்த்துக்கும் மூணுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட 3,84,400 கிலோமீட்டர். இந்த டிஸ்டன்ஸை கடக்கணும் அப்படின்னா ராக்கெட் ரொம்பவே ஃபாஸ்டா போக வேண்டியிருக்கும். எர்த்துல இருந்து மூணுக்கு இவ்வளோ ஸ்பீட்ல டைரக்டா போகணும் அப்படின்னா டன்ஸ் அண்ட் டன்ஸ் ஆஃப் ஃபியூல் தேவைப்படும். இதை நம்ம ராக்கெட்ஸால கேரி பண்ணிட்டு போக முடியாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, எர்த்த சுத்திய ராக்கெட்டை 5 டைம்ஸ் ஆர்பிட்ல சுத்த விடுவாங்க. இது ஒரு வாட்டி சுத்தும் போதும் அதோட த்ரஸ்டர்ஸை பூஸ்ட் பண்ணி அதோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஃபைனல் ஸ்பின்க்கு அப்புறமா எர்த் ஆர்பிட்ல இருந்து சேட்டலைட்டை மூணுக்கு மென்யூவர் பண்ணி விட்டுருவாங்க. ஃபுல் ஸ்பீட்ல போற ராக்கெட் மூணுலயுமே போய் டைரக்டா லேண்ட் ஆகிடாது. இங்க ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ண எப்படி எர்த் ஆர்பிட்ல சுத்த விட்டாங்களோ அதே மாதிரி மூணுக்கு போனதுக்கு அப்புறமா மூணு ஆர்பிட்ல சுத்த விட்டு அதோட ஒரு ஸ்பின்லயும் அதோட த்ரஸ்டர்ஸை பூஸ்ட் பண்ணி ஸ்பீடை குறைப்பாங்க. மூணுல இருந்து 100 கிலோமீட்டர் ரேடியஸ்ல ஒரு நல்ல ஸ்டேபிளான ஆர்பிட்ல சேட்டலைட் சுத்தும் போது தான் அதோட லேண்டிங் ஆபரேஷன்ஸை கேரி அவுட் பண்ணுவாங்க.